நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி. The specialty of our school is that we focus on the teaching of fine arts and classical dance forms, which is very unusual for a regular school to do in India. We are fortunate enough to have the services of an eminent teacher from the Thanjai Nalwar family, Shri K. Chandrasekaran. He is assisted by Srimati Gangamani, the vice principal of our school, who is in charge of Bharatanatyam classes for the past 30 years. Today, we present Kalinga Nardanam, the dance of Lord Krishna on the hoods of the serpent Kalinga. Ragam Pundagavarli Thalam Adi, composed by Thiru Madurai R. Muralidharan. It is a dance visualization of the wonderful chivalrous act of Lord Krishna quelling the deadly serpent Kalinga and dancing with his tender lotus foot on the hoods of the serpent Kalinga. The choreography begins with Kalinga hiding in the deep sea. His poison kills the people of Gokul. There was complete chaos as no one knew the true reason behind. Hence, little Krishna at the age of 8 enters the waters of Yamuna and to his surprise encounters the great serpent Kalinga. Then Kalinga and Krishna indulge in a fight. Both are shown to be equally powerful, but Lord Krishna, in his ever blissful state, tackles the serpent's anger at ease, and he even dances merrily when the serpent coils around him. Finally, Krishna catches hold of the serpent's tail and thus quells Kalinga's ego and arrogance. At the end, Lord Krishna displays his versatile artistic skills by gracefully dancing on Kalinga. The essence of Kalinga Nardanam, story of Lord Krishna, is to be interpreted in a much a simple manner for the humankind. Our own human mind is just like this great serpent, which keeps tossing here and there for wants and needs, for its own negativities of greed, jealousy, desires, pride, being cynical, critical, and complaints, which also leads to anger, ego, and arrogance, thus leading us to a kind of depression. But God is watching us, how virtuous we are. If we fail to succeed in the path of virtuosity and righteousness, God does quell our own ego and arrogance with his own leelas. The God within us will make us smile when we sail through any suffering, just like how Lord Krishna smiles even when the serpent coils around him. Hence, we must develop the nature of love and humility to put an end to all our sufferings and find peace and happiness within. This dance has been choreographed by our alumni Soundarya Gayatri. இப்பொழுது நாம் காண இருக்கின்ற இந்த நடனம் கலிங்கன் என்னும் ஒரு விஷ பாம்பு உலகத்தில் விஷத்தை பரப்பி நீரையெல்லாம் மாசுபடுத்தியதாம். அதை எதிர்த்து கோபத்தோடு வந்த கிருஷ்ணனுடைய செயல்பாடுகளை இந்த நடனம் நமக்கு வெளிக்காட்ட இருக்கின்றது. இது என்றோ நடந்த நிகழ்வு அல்ல. இன்று நதிகளையும் குளங்களையும் மாசுபடுத்துகின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் எதிராக கிருஷ்ணன் எவ்வளவு கோபத்தோடு இருக்கிறார் என்பதை உங்கள் கண்களுக்கு காட்டுகின்ற அற்புத நடனம். கண்டு மகிழுங்கள். நன்றி.
எழுந்ததுவே காளிங்கன் சிதமும் சிலமும் மடுவினை நடுவே ஒளிந்தது அரவம் மரபம் மரபம் நடுநடுங்கிடவே நெளிந்தது அதன் உருவம் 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 மடுநீர் உடந்திடவே உயர்ந்ததுவே அலையும் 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 கொடுவிழி விரிந்திடவே எழுந்ததுவே காளிங்கன் சிரமும் சிரமும் கொடுவிழி விரிந்திடவே எழுந்ததுவே காளிங்கன் சிரமும் சிரமும் கொடுவிழி விரிந்திடவே எழுந்ததுவே காளிங்கன் சிரமும் தகதம் தகடம் தகரும் தகதிம் தகஜம் தகனம் தகதம் தகதிம் மனமும் கரையில் மனமும் செடியும் கொடியும் புதரும் மனமாய் திகழும் தகதம் தகனம் தகரும் தகதி தகஜம் தகனம் தகரும் தகதி பருவம் குறையா தகும் சுவையாய் கண்ணும் விளையும் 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 தனில் நீல மயில் பீலி சுழன்றாட அரும் பிஞ்சு பதம் தீந்த ததிம் என்று ததி போட தம் தரித்தம் தடத்தஜம் தகிட்ட தஜம் தகிட்ட தத்தி தக தரிதாம் தாண்டினான் தாண்டினான் தலை மாறி தாளக் கதியுடனே தஜ்ஜொழு தத்திமி தக தரிகிட்ட தத்தி ததிம் தகுபு தரிகிட்ட தக ஊன்றினான் ஊன்றினான் கரமதுவால் வட்டை குதித்து நத்தனமாடி செய்யவே மதுசூதன் தத்தி தக தத்தி தகதஜம் ததத்தும் ததத்தும் ததத்தம் சுற்றி சிறப்பற்றி கடல் தத்தன் கழித்தான் கரத்தால் பிடித்தான் தத்தி தக தத்தி தகதஜம் ததத்தும் ததத்தும் ததத்தம் சுற்றி சிறப்பற்றி கடல் வண்ணன் கழித்தான் கரத்தால் பிடித்தான் தத்தி தக தத்தி தகதஜம் ததத்தும் ததத்தும் ததத்தம் புற்றரவம் தன்பால் சுழற்றி சுழற்றி கடும் விடம் முமிழ்ந்திட தத்ததஜம் தகதம் ததத்தி ததன்ன கரித்தஜம் ததம் புத்தரவம் தன்பால் சுழற்றி சுழற்றி கடும் விடம் முமிழ்ந்திட தத்ததகம் தகதம் பதத்தி ததன்ன தரித்தகம் தகம் தகி தத்தித்தாம் தரித்தாம் தரித்தாம் கண்ணந்தா நிறுத்தம் நிறுத்தம் தத்தித்தாம் தரத்தம் ததக்கம்
கதிவேதம் பொருத்தம் பொருத்தம் தட்டித்தும் கிடக்கும் கிடக்கும் கர்வத்தால் விறக்கும் கிறக்கம் தகதித்தம் தகக்கும் தகக்கும் காளிங்கனை திருத்தும் திருத்தும் தட்டித்தளாம் தகதித்தளாம் தட்டித்தளாம் தளாம் தட்டித்தளாம் தகதித்தளாம் தட்டித்தளாம் தளாம் சுழன்று அரபத்தின் உடல் பற்றி பறந்து தத்தி தளாங்கு தொந்தரிதம் என வெட்டி பிளந்த சின்னாவரன் பற்றிட காளிங்கன் விழிவிருங்க நடு நடுங்க உடல் ஒடுங்க இறுதி மூச்சது முட்டிட முட்டிட குருதி ஊற்றல கொட்டிட கொட்டிட தடை மறந்து ஆடினான் நாடினான் ஆனந்த திருநடனம் தகதரி தகதச்சம் தகதரி தகதன்னம் தகதரி தகதரும் தகதரி தகதஜம் தகதரி தகதனம் தகதரி தகதரும் தகதரி தஜம் தகதரி தஜம் தகதரி தஜம் தகதரி தஜம் தகதரி தஜம் தகதரி தஜம் ததிங்கிணகம் ததிங்கிணகம் ததிங்கிணம் தீண்டிடும் நாகம் மாண்டிடும் வேளையை வேண்டி வருந்தி அழைத்ததை உணர்ந்து ஆணவ பணிந்தான் அடிமலர் பணிந்தான் வேண்டிதான் வேண்டினான் வேண்டிட தாம் தரிதாம் தாம் தனதாம் தாம் சொல்லுதாம் தாம் திவிதாம் தாம் தரித்தாம் தாம் தனத்தாம் தாம் சொலுத்தாம் தாம் திமித்தாம் அமுதம் வழியும் மதரம் மிளிரும் அகிலம் முழுதும் தினம் நிறைமதி முகம் மலரும் இறைவன் பத கமலம் உரையோடு அடிமணியும் புரகர வினை களையும் முகில் இர மன்னன் ஊர்வலி மன்னன் முழுமறை கண்ணன் முடி உரை கொண்ட புரகரரும் முடிவர்களும் முதல் இணையும் முகுந்தன் அவன் அமையம் என்று அருள் வழங்கி depicting a visualized picture of Lord Krishna's expression of anger in a graceful manner. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.